Praise the Lord. Welcome to Jasmine King தமிழ் சேனல். வாங்க இந்த முல்லை மொட்டுகளை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. சாயந்தர நேரத்தில் சின்ன சின்ன வண்டுகள் பாருங்கள், அதை சுற்றி சுற்றி வருது, அழகாக இருக்குது. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி சூப்பரான ஒரு டீ போட போகிறோம். வாங்க அதை பார்ப்போம். இதாங்க கற்பூரவள்ளி செடி. எவ்வளோ மணமாக இருக்குது தெரியுமா? இந்த செடிக்கிட்ட வந்த உடனே இதில் இந்த இலையை வச்சு தான் இன்றைக்கி டீ போட போகிறோம். தேவையான இலையை நான் பிச்சுக்கிட்டேன். வாங்க டீ போடுறது எப்படின்னு பார்க்கலாம். டீக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை, இஞ்சி, மிளகு. நீங்கள் என்ன டீ யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டீ தூள். நான் எப்போவுமே காஃபி டீனாலே நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் சீனி கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க டீ போடுறது எப்படின்னு பார்ப்போம். இந்த கற்பூரவள்ளி இலையை இந்த தண்ணியில் போட்டுருவோம். இந்த இஞ்சியும் இந்த பூண்டையும் இப்போ நான் நுணுக்கிக்க போகிறேன். இந்த மிளகையும் இஞ்சியும் எடுத்து இந்த தண்ணியில் நம்ம போட்டுடலாம். இது ஒரு 5 நிமிஷம் கொதித்து அதோடைய எசன்ஸ் அதில் இறங்கணும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போதே நான் டீ தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் 4 பேருக்கு தேவையான டீ தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு நீங்கள் போடுறீங்களோ அதுபடி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நான் தேவையான அளவு பாலை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். சில பேர் இப்போ இனிப்பு ஆட் பண்ணுவாங்க. நான் டீ கொடுக்கும்போது தான் நான் ஆட் பண்ணுவேன். டீயை நான் 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருக்கேன். இப்போ கற்பூரவள்ளி இலையை பிள்ளைங்களுக்கு கொடுத்தாவோ இல்லை பெரியவங்கிட்ட கொடுத்தாலோ சும்மா சாப்பிட மாட்டாங்க. இப்படி டீ போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. இது ஒரு நல்ல ஒரு மணமாக இருக்கும். இஞ்சி அதெல்லாம் சேர்ந்ததுனால கற்பூர இலை வாசனை வருமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே வராது. அது உள்ளே போட்டோன்னே அதோடைய ஸ்மெல்லே இருக்காது. அதனால் குழந்தைகளும் பெரியவங்க வரும், என்ன போட்டிருக்கோன்னு தெரியாது. அதனால் சளி இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் இதை கொடுங்க. கண்டிப்பாக அதிலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். நான் டீயை வடிகட்டி எடுத்திருக்கேன். தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை போட்டு நம்ம டீயை குடிக்க வேண்டியதுதான். அருமையான சுவையான சுகமான டீ ரெடி. நீங்களும் பருகி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு எழுதுங்க. தேங்க்யூ.